பெங்களூரில் அடிக்கிற மலைக்கு நல்ல ஒரு ஸ்பைசியான சிக்கன் டெண்டர்ஸ் கூட நல்ல ஒரு சாஸியான சிக்கன் ஃப்ரை சாப்பிட்ணுன்னா நீங்கள் வர வேண்டிய ஸ்பாட் எங்கன்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கே தெரில. ஃபேஸர் டவுனில் நீங்கள் அப்படியே போனீங்கன்னா அங்கே ஒரு கடை இருக்குங்க. அந்த கடையோட பேர் தான் அப் டவுன். ஸோ இங்கே வந்து என் ஃப்ரெண்ட்ஸோட லோடட் ஃப்ரைஸ் எல்லாம் செம்மையாக இருக்கும் மச்சான், அங்கே போய் சாப்பிடலாம். ஏன்னா நாங்கள் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 11:30 ஆகிட்டுச்சுங்க. எல்லா கடை க்ளோஸ் இருந்துச்சு. ஸோ இது ஓப்பன் இருந்துச்சு, அப்படியே உள்ளே வந்தோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மெனு வந்து கொஞ்சம் நல்லா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. அப்போ ஒரு சின்ன மெனு தான், கடை ஒரு ரொம்ப சின்ன கடை தாங்க. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் இருக்குது. நாங்கள் அப்படியே மேலே வந்துட்டோம். ஸோ நம்ம என்னென்ன ஆர்டர் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட வந்து அந்த சிக்கன் டெண்டர்ஸ், ஸ்பைசி சிக்கன் டெண்டர்ஸ் கூட சிக்கன் லோடட் ஃப்ரைஸ், அது கூட பார்த்தீங்கன்னா ஸ்பைசி சிப்போட்லே ஃப்ரைஸ் தான் ஆர்டர் பண்ணோம். ஸோ ஒன்று பார்க்க வேறு லெவலில் இருந்துச்சு. மேலே அது ஸ்பைசின்னு சொன்னதால மேலே அந்த அப்படியே அந்த ஸ்பைசி பவுடர் அப்படியே ஸ்ப்ரிங்கிள் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே நாங்கள் சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்டில் சாப்பிடலான்னு அப்படியே வந்துட்டோம். அந்த சூடான ஃப்ரைஸ் பார்க்கும்போதே செமையாக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் அந்த சிக்கன் லோடட் ஸ்பைசி ஃப்ரைஸ் சாப்பிடும்போது டேஸ்ட், அந்த காரசாரமாக அந்த சிக்கனும் அந்த சாஸும் அந்த க்ரீமியாக அந்த சீஸியாக வேறு லெவல் இருந்துச்சுன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு இது வந்து ஸ்பைசி சிப்போட்லே வெஜ் ஃப்ரைஸ். ஸோ என் ஃப்ரெண்டு வெஜ் ஃப்ரைஸும் ட்ரை பண்ணால் அதான் அது வாங்கணும். இதில் பார்த்தீங்கன்னா நல்ல சாஸை ஊற்றி சீஸை போட்டு அதை எப்படி எடுத்து சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அந்த சாஸ் நீங்களே பார்க்கலாம், அவ்வளோ சாஸியாக அவ்வளோ ஸ்பைஸியாக வேறு லெவலில் இருந்துச்சு. நாங்கள் ஆல்ரெடி மலையில் நஞ்சிட்டு இருந்தோம், அது கூட இந்த ஸ்பைஸியாக சாப்பிட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. நெக்ஸ்ட் அந்த சிக்கன் டெண்டர்ஸ் அந்த ஸ்பைசி பவுட்ரு போட்டு சாப்பிடும்போது சூடாக சும்மா ஒரு வேறு லெவலான ஒரு ஸ்நாக்குங்க. சத்தியமாக சொல்கிறேன், இங்கே ஃபேஸர் டவுன் பக்கம் போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துல போய் ட்ரை பண்ணிங்க. ஏன்னா இங்கே கிடைக்கிற ஃபுட் வந்து செம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ஒரு லெமனேட் வாங்க. இந்த லெமனேட் இவ்வளோ பெருசாக இருக்குல்ல, இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா வெறும் 30 rupees தான். ஸோ அவ்வளோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. நீங்கள் போனீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் செமையாக என்ஜாய் பண்ணலாம். அந்த லெமனேடு குடிக்க வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. எதுவுமே ஸ்ப்ரைட்டில் ஊற்றுறது ஒரு ப்ராப்பர் லெமனேட் எப்படி இருக்குமோ அப்படி இருந்துச்சு. நாங்கள் வந்து அந்த ஃபிங்கர் லிக்கிங் குட்டுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அப்படி இருந்துச்சு. நாங்கள் அங்கேருந்து சாப்பிட்டு ஒரு 12 மணி நைட்டுக்கு அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஸோ அவ்வளோதான். அங்கே பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் அண்ட் பை.